புரட்டாசி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு 2-3 டேஸ் பேக் எடுத்த வீடியோ தான் இது. நீங்கள் பார்க்கும்போது இது ஆல்ரெடி புரட்டாசி ஸ்டார்ட் ஆகிருக்கும். புரட்டாசி ஸ்டார்ட் ஆகி ஆல்ரெடி 1 வீக் ஆகிருக்கும். பட் நான் கொஞ்சம் லேட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன் மன்னிச்சு. அண்ட் ஆல்சோ இது வந்து 5 ஸ்டார் சிக்கன் நியூ அவுட்லெட் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. முன்னாடியும் நான் என் ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா 2-3 டைம்ஸ் நான் போயிருக்கேன். பட் இடம் வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். ஒரு டேபிள் வேணுன்னா ஒரு டேபிள் இருக்கிறவங்க சாப்பாடு அவங்க ஃபினிஷ் பண்ணிவிட்டு வந்த பிறகு தான் நாங்கள் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பட் இங்கே அப்படி இல்லை, நல்லா ஸ்பேஷியஸாக ஆம்பியன்ஸ் வைஸ் ஸோ குட் யார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாம் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் இடம் வேணால் மாறி இருக்கலாம், பட் டேஸ்ட் கொஞ்சம் கூட மாறல. அவங்க டேஸ்ட்டில் காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட் எல்லாமே. நான் அங்கே என்னென்ன ஆர்டர் பண்ணேன், என்னென்ன சாப்பிட்டேன்னு தான் பார்க்க போகிறோம். எனக்கு எப்போவுமே ரோல்ஸ் ரொம்ப பிடிக்குன்றதுனால தந்தூர் ரோல், சிக்கன் ரோல் 2 ஆர்டர் பண்ணியிருந்தேன். அண்ட் ஆல்சோ கிறிஸ்பி மோமோஸ், சட்னி வாஸ் டூ குட். சட்னி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் க்ரஸ்டி சிக்கன் நினைக்கிறேன். அண்ட் ஆல்வேஸ் மை ஃபேவரட் சிக்கன் பாப்கார்ன் அண்ட் சிக்கன் சீஸி பால்ஸ். இது எல்லாமே தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது எப்போவுமே மெனு விட்டு போகிறது. நாங்கள் எப்போ போனாலும் இதை தான் ஆர்டர் பண்ணுவோம். அந்த சிக்கன் சீஸி பால்ஸ் அப்படியே மோமோஸ் சட்னியில் டிப் பண்ணி சாப்பிடும்போது வா சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ ரோல்ஸ் எல்லாமே செமையாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ஒரு பிடி பிடிச்சிடலாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ட் ஆல்சோ புரட்டாசி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 2-3 டேஸ் இருக்கு இல்லையா, நல்லா வெளுத்து கட்டிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த ஷார்ட் பிடிச்சிருந்தா